Hello friends, welcome to Kuhan's vlog. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து லவ் பேர்ட்ஸோட கலர் அப்புறம் வந்து அது எங்க ஈஸியா கிடைக்கும்ங்கறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது நார்மல் வந்து இந்த கலர் தான இல்ல நிறைய கலர்ஸ்ல இருக்கு. இதெல்லாம் இது கிடைக்கிறது ரொம்ப ஈஸி எல்லா கடையிலயுமே இருக்கும். இதுல வந்து கிரேவிங் அப்புறம் மாவ் கோபால்ட் ஸ்கை இருக்கு. இல்ல ஸ்கையும் கோபால்ட்டும் கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. மாவ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கிரே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வேணா ட்ரை பண்ணி பாருங்க கிரேக்கு. இதுல இருக்குது வந்து கிரே கிரீன், ஆலிவ் கிரீன், டார்க் கிரீன், லைட் கிரீன். இல்ல டார்க் கிரீனும் லைட் கிரீனும் கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. கிரேவிங் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆலிவ் கிரீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அல்ல கிரே மாதிரி வேணா ட்ரை பண்ணி பாருங்க ஏதாச்சும் கடையில் இருக்கான்னு. இது டோமினேட் பெய்டில் வந்து இது எல்லோ அண்ட் கிரீன் கலரில் இருக்குது. இதுவும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆப்லைன், இந்த ஆப்லைன் வந்து ரேர் ஆப்லைன். இது நம்ம வீட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இது வந்து க்ரீமினோ, லூட்டினோவும் ஆல்பினோவும் எல்லா கடையிலையும் இருக்கும். அது பியூர்ஸ். அப்புறம் வந்து இது க்ரீமினோ வந்து இது ரெண்டும் கலந்த கலர். டியூல், கிளியர்விங், கிரேவிங், சின்னமன். இல்லை கிளியர்விங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அது ரேர். அப்புறம் வந்து பேலன்ஸ் மூணும் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கலாம், வாய்ப்புண்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரீசிவ் பெய்டு, இதுவும் ரொம்ப ரேர் தான். இது கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேனிஷ் பெய்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டபுள் ஃபேக்டர் டோமினேட் பெய்டு நம்ம வீட்டில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இதுவும் ரேர் தான், அதுக்கு இல்லாமல் காஸ்ட்லி கூட. அது இல்லை வந்து இது டியூல்ட்டா இல்லை ஆப்லைனா அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. தேங்க்யூ.